ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஷிங் மிஷின் நிறைய பேர் வாங்கணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் வந்து எத்தனை கேஜ் வாங்கணும், இது எந்த மிஷின் வாங்கணுங்கிறது நிறைய பேர் சில டவுட்டுகள் இருக்கும். அது வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து கிளியர் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நான் போகிற எஃபோர்ட்ஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நீங்கள் ஒரு புதுசாக வாஷிங் மிஷின் வாங்கணுன்ட்டு நிறைய பேர் ஒரு ஐடியாவோட இருப்பீங்க. அதாவது வந்து நம்ம வீட்டில் முதல்ல எத்தனை பேர் இருக்கமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம கேஜஸ் வந்து நம்ம செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். சப்போஸ் உங்கள் வீட்டில் 2 to 3 பேர் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக 6 to 6.5 kg வாஷிங் மிஷின் வந்து உங்களுக்கு பெட்டரா இருக்கும். அதே வந்து ஒரு 4 to 5 பேர் இருக்கீங்கன்னா ஒரு 7.5 வந்து உங்களுக்கு கரெக்டா மேட்சிங்கா இருக்கும். இல்ல 5 to ஒரு 7 பேர் அந்த மாதிரி வந்து ஜாஸ்தியா இருக்கும் எங்க வீட்டுல அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா வந்து 8 kg வாஷிங் மிஷின் தான் வந்து உங்களுக்கு சூட்டபிளா இருக்கும். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது இத்தனை பேர் இருக்குங்கிறது தகுந்த மாதிரி தான் நம்மளோட கேஜ் வந்து நம்ம செலக்ட் பண்றோம். அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா கரெக்டான ப்ரொவிஷன் இருந்தாதான் உங்களுக்கு வாஷிங் மிஷின் பொறுத்தளவுக்கு நிறைய கேட்டகரிஸ் இருக்கும். உங்களுக்கு டாப் லோடு, ஃப்ரண்ட் லோடு, அதாவது செமி ஆட்டோமேட்டிக், அந்த மாதிரி நிறைய கேட்டகரிஸ் இருக்கு. அதாவது உங்க வீட்டுல ப்ரொவிஷன் பொறுத்து தான் உங்களுக்கு ஃபுல்லி போலாமா இல்லாட்டி ஆட்டோமேட்டிக் மிஷின் போலாமா இல்ல ஃப்ரண்ட் லோட் டாப் லோடுங்கிறது எல்லாமே நம்ம செலக்ட் பண்ற மாதிரி இருக்கும். அதாவது வீட்டுல ப்ரொவிஷன் நீங்க எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து 15 amps பிளக் பாயிண்ட், அது எல்லாத்து வீட்லயும் நார்மலா இருக்கும், அது பிரச்சனை இல்லை. அதாவது 8 அடிக்கு மேல ஒரு 10 அடிக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வாட்டர் டேங்க் இருக்கணும். அந்த வாட்டர் டேங்க் இருந்தாதான் ஒரு ப்ரெஷர் வந்து வாட்டர் ப்ரெஷர் உங்களுக்கு கிடைக்கும். வாட்டர் ப்ரெஷர்னு எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு 8 to 10 feet ஹைட்ல இருந்தாலே கண்டிப்பாக ப்ரெஷர் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும். இல்லை அதுக்கு மேலேயே சில பேர் வீட்டில் வச்சிருப்பீங்க, அது பெட்டர், ரொம்பவே பெட்டர். அதாவது வாட்டர் ப்ரெஷர் இருந்துச்சு, எனக்கு வாட்டர்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னா நீங்கள் தாராளமாக ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் மிஷின் போய்க்கலாம். அதே மாதிரி ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் மிஷின் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இத்தனை கேஜஸ் நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அந்த கேஜஸ்க்கு வந்து எவ்வளோ துணி போகிறோம்னு ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் நம்ம போய்க்கலாம். அதாவது வந்து நீங்கள் 6.5 அந்த மாதிரி கேஜஸ் எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு 12 to 13 துணி நீங்கள் போட்டுக்கலாம். அதே வந்து 7க்கு மேலே நான் வந்து கேஜஸ் நான் போகிறேன்னா உங்களுக்கு 15 to 18 துணி, அதாவது 8 kgs வரைக்கும் போறோம்னா 18 to 22 துணி வரைக்குமே நீங்க போட்டுக்கலாம். அதாவது இவ்வளவு துணி, இந்த கேஜஸ்க்கு இவ்வளவு துணின்னு ஒரு கெப்பாசிட்டி இருக்கும். ட்ரம் கெப்பாசிட்டி வச்சு தான் நம்ம அந்த கேஜஸ் வந்து குறிப்பிடுறோம். அதனால இந்த கேஜஸ் தகுந்த மாதிரி நம்ம துணி போடுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அடுத்தது வந்து ப்ரெஷர் நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி இவ்வளோ ஃபீட் இருந்தாலே போதும். அதாவது டாப் லோடு உங்களுக்கு ஃப்ரண்ட் லோடு 2 கேட்டகரி இருக்கு உங்களுக்கு ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்ல. அதாவது டாப் லோடு எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய தண்ணி செலவாகும். அதே மாதிரி ஃப்ரண்ட் லோடு நீங்க போயிட்டீங்கன்னா தண்ணி செலவு ரொம்பவே கம்மி. அதாவது காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் லோட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், டாப் லோட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நம்ம தண்ணி வசதி வந்து கொஞ்சம் இல்லை, எனக்கு வீக்லி ஒன்ஸ் தான் எனக்கு வந்து தண்ணியே வரும், அந்த மாதிரி சில ஏரியாவிலும் இருக்கு. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் கண்டிப்பாக டாப் லோடு வந்து செட் ஆகாது, ஃப்ரண்ட் லோடு தான் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி தண்ணிக்கு எனக்கு பிரச்சனையே கிடையாது, 24 hours தண்ணி எனக்கு வந்துட்டு இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லைன்னா நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷினுக்கு நீங்கள் போய்க்கலாம் தாராளமாக. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு செமி ஆட்டோமேட்டிக் மிஷின் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் அது எப்படி யூஸ் பண்றதுன்ட்டு. இருந்தாலும் அதையும் நான் சொல்லிடுறேன். செமி ஆட்டோமேட்டிக் மிஷின் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எங்க வேணாலும் நீங்க வச்சு யூஸ் பண்ற மாதிரி தான் இருக்கும். அதாவது 16 amps பிளக் பாயிண்ட் கூட தேவையில்லை, ஜஸ்ட் ஒரு 6 amps பிளக் பாயிண்ட் இருந்தாலே போதும், அந்த இடத்துல வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வாட்டர் டேங்க் எதுவுமே தேவை கிடையாது. ஜஸ்ட் அது ஒரு வாஷ் ஏரியா ஒன்று இருக்கும், பிளஸ் வந்து ஸ்பின் ஏரியா ஒரு பக்கம் இருக்கும். வாஷ் ஏரியாவில் பார்த்தா ட்ரெஸ்ஸை போட்டுட்டு லிக்விட் ஊற்றிட்டு நீங்க தண்ணி நீங்களே ஃபில் பண்ணி நீங்களே துவைச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அலாசிட்டு மறுபடியும் நம்ம தூக்கி ஸ்பின்ல போட்டு ஸ்பின் பண்ற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப ஈஸியா இருக்கும். வயசானவங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும், பட் கையில் எடுத்து அலாசுறது ரொம்பவே சிரமமா தான் இருக்கும் உங்களுக்கு வயசானவங்களுக்கு இருந்தாலுமே. ரெண்டாவது ஆப்ஷன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு செமி ஆட்டோமேட்டிக் மிஷின் பாத்தீங்கன்னா நீங்க எங்க வேணாலும் நீங்க வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு இந்த இடம் வேணும், இவ்வளவு வாட்டர் டேங்க் வேணும், எதுவுமே நமக்கு தேவை இருக்காது. ரொம்ப ஈஸியா வந்து யூஸ் பண்ணலாம், ஃப்ரெண்ட்லியாவும் இருக்கும் யூஸ் பண்றதுக்கு. அதனால செமி ஆட்டோமேட்டிக் மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் குறைவா தான் இருக்கும். அதனால வந்து செமி ஆட்டோமேட்டிக் போறவங்களும் நீங்க தாராளமா செமி ஆட்டோமேட்டிக் மிஷின் வாங்கி யூஸ் பண்ணலாம். பெருசா மெயின்டெனன்ஸ் இருக்காது. கண்டிப்பா ஒரு 10 yearsக்காவது வந்து எந்த கம்ப்ளைண்ட்டுமே இல்லாம அது வாக்குல வேலை செஞ்சுட்டே இருக்கும். பட் டாப் லோடு ஃப்ரண்ட் லோடெல்லாம் எடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் இருக்கும். அதாவது வந்து ஒரு 2 மாசத்துக்கு ஒன்ஸ் இல்ல 3 மாசத்துக்கு ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி நீங்க மெயின்டைன் பண்ணி தான் ஆகணும். ஃப்ரண்ட் லோடு எடுத்தீங்கன்னா அதை விடவே மெயின்டெனன்ஸ் ஜாஸ்தி தான். அதையும் நீங்க ஒரு பக்கம் வந்து திங்க் பண்ணி பார்க்கணும், எந்த மிஷின் நமக்கு சூட்டபிளா இருக்குன்னு சொல்லிட்டு. 3 மிஷினோட ஃபுல் டீடைல்ஸ் வந்து உங்களுக்கு சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு நிறைய பேருக்கு ஹாட் வாட்டர் வாஷ், அதாவது வந்து ரொம்ப ஹைஜீனிக்கா வந்து நான் வந்து என்னோட ட்ரெஸ்ஸை வந்து கிளீன் பண்ணணும், எங்கள் வீட்டில் பேபிஸ் இருக்காங்க, இல்லை வயசானவங்க இருக்காங்க, கொஞ்சம் ஃபீவர் அந்த மாதிரி இருக்கவங்க ஹைஜீனா இருக்கணும்னு நினைப்பீங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப் லோட் மிஷினும் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் இல்லை ஃப்ரண்ட் லோட் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் போகலாம். பட் ஃப்ரண்ட் லோடு வந்து ரொம்பவே பெட்டராக இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா டாப் லோடு ஒரு சில மாடலில் மட்டும்தான் இன்பில்ட் ஹீட்டரோட கொடுத்துருப்பாங்க. அதாவது ஃப்ரண்ட் லோடு எடுத்துட்டீங்கன்னா எல்லா மாடலுக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்பில்ட் ஹீட்டரோட
லோட தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க தாராளமா வந்து ஃப்ரண்ட் லோட் போய்க்கலாம். ஹைஜீனிக்கா நம்ம வந்து வாஷ் குவாலிட்டி எல்லாமே பெட்டரா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நீங்க ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின் நீங்க கண்டிப்பா நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பட்ஜெட்னு ஒன்று இருக்கு. செமி ஆட்டோமேட்டிக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13,000 15,000 ரூபாய்க்கு சூப்பரான மிஷின்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்குது. அது ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14,000 25,000 வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் மிஷின் உங்களுக்கு கிடைச்சிரும். அதான் நம்ம டாப் லோடு நான் சொன்னேன் இப்போ. அதே மாதிரி ஃப்ரண்ட் லோடு தான் எனக்கு வேணும் அப்படின்னு நினைச்சா கண்டிப்பா 25,000 70,000 வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிஷின்ஸ் எல்லாம் நிறைய அவைலபிள் இருக்கு. சூப்பரான மாடல்ஸ் நிறைய இப்போ ஸ்டீம் அதுன்னு நிறைய அப்டேட் பண்ணி வந்துருச்சு. உங்களுக்கு என்ன மிஷின் வேணுங்கிறது நீங்க கரெக்டா நீங்க சூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நான் திரும்ப கேட்கறது நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. அப்பதான் நான் போற எஃபர்ட்ஸ் கண்டிப்பா உங்களுக்கு வந்து சேரும். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், டேக் கேர்.